மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணத்தி படிக்கலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இது ஸ்டார்ட் பண்ணிடுங்க பிரபு. பிரணத்தி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கலாம் பிரணாம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतृभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेशे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। श्री गुरुवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 3 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இப்போ உபதேசாமிர்தம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஸ்லோகம் 2 பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இதுல 6 விஷயங்கள் பாத்தீங்கன்னா நமக்கு ஆஹ் பக்தி தொண்டு அழிந்து போறதுக்கு உண்டான 6 விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். என்னென்ன அப்படின்னா, அத்தியாகார, தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது செல்வங்களை சேகரிக்கிறது. பிரயாசஸ்ச, அதாவது அதிக பௌதிக வஸ்துக்கள் அடையிறதுக்காக முயற்சி பண்றது. பிரஜல்போ, தேவையற்ற விஷயங்கள்ல நம்மளோட நேரத்தை செலவிடுறது, மத்தவங்களை பத்தி பேசுறது, பௌதிக விஷயங்களை பேசுறது. நியமாகிரக அப்படின்னாக்கா சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக ரிவர்ஸ்டா தவறாக உபயோகப்படுத்துறது, இல்லைன்னா அதை அலட்சியம் பண்றது அப்படின்னு பாக்குறோம். ஜன சங்கர்ஷ, அதாவது பௌதீகமான மக்களோட சங்கம் வளர்த்துக் கொள்வது, அசோசியேஷன் இருப்பது. லௌல்யம் அப்படின்னாக்கா பௌதீக சாதனைகள் மேல ரொம்ப பேராசை கொள்றது. இந்த 6 விஷயங்கள் செய்யும் போது நாம பக்தி தொண்டுல இருந்து நழுவி விடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம இங்க என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, மகாத்மாக்கள் அந்த பகவானுடைய அந்த 3 விதமான சக்திகளை பார்த்தோம் இல்லையா? பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி. அந்த 3 சக்திகளோட நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய இச்சைகளை எல்லாம் பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக உபயோகப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்ம யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது தவிர்த்து மகாத்மாக்கள்னா யாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். 3 விதமான துன்பங்கள் என்ன, கிளேஷங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன 3 விதமான துன்பங்கள்? பிரைமரி மிசரிஸ். அதி ஆத்மிக, அதி பௌத்திக, அதி தெய்வீக. அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக. அதி ஆத்மிகனா என்ன? அதி ஆத்மிக நமக்கு நாமளே பிசிக்கலாவும் மென்டலாவும் நமக்கு நாமளே துன்பங்களை விளைவித்துக் கொள்வது, வேற யாரும் வேண்டாம். அதி தெய்வீக அப்படின்னா என்ன? இயற்கை சீற்றங்கள். அதி பௌதீகன்றது நம்ம தவிர்த்து மத்த ஜீவராசிகள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய துன்பங்கள். தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த மாதிரி நம்ம 3 விதமான துன்பங்கள் என்னன்னு பார்த்தோம். பிரைமரி மிசரிஸ்,
செகண்டரி மிஸ்டரிஸ் என்ன அப்படின்னாக்கா 4 விதமான விஷயங்கள்ல இருந்து யாருமே தப்ப முடியாது. என்னென்ன இந்த 4 விஷயம் அதுல இருந்து தப்ப முடியாது? பிறப்பு, முதுமை, ஜன்ம மிருத்யு ஜராவியாதி, பிறப்பு இறப்பு நோய் மூப்பு நோய், மரணம். இந்த 4 விஷயங்கள்ல இருந்து நம்ம யாரும் தப்பிக்கவே முடியாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் வந்து அத்தியாகார, தேவைக்கு அதிகமாக உணவு உண்ணுதல். அதுல நமக்கு ஓமை வந்து புரோபாதர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு ஒரு பறவை வந்து அதுக்கு என்ன தேவையோ அதால என்ன எடுத்துக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்கும். அது தன்னுடைய வம்சத்துக்கே எடுத்துக்காது. ஆனா ஒரு மனுஷன் வந்து ஒரு நெல் மூட்டை கீழே விழுந்ததுன்னா அதை அப்படியே எடுத்துன்னு போயிடுவான் அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்த்தோம். அதுதான் நடக்குது எப்பவுமே கூட. நமக்கு தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய ஆசை, அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம ரொம்ப முயற்சி எல்லாம் பண்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த பிரயாச, அதிகமாக பௌதிக விஷயங்கள்ல முயற்சி எடுக்கிறது. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாசிக்கிறீங்களா யாராவது? 19வது பக்கம், இந்த தேவைக்கு அதிகமாக உண்பது அதுல இருந்து இருக்கு. வாசிங்க. வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. தேவைக்கு அதிகமாக உண்பதும் சேகரிப்பதும் பிரயாச அல்லது தேவையற்ற முயற்சியை விளைவிக்கின்றன. இறைவனின் ஏற்பாட்டினால் உலகில் எப்பகுதியில் உள்ள எவரும் சிறிதளவு நிலம், ஒரு கறவை மாடு ஆகியவற்றை கொண்டு மிகவும் அமைதியாக வாழ இயலும். வாழ்க்கை தேவையை சம்பாதிப்பதற்கு ஒருவன் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் உள்ளூரிலேயே ஒருவன் உணவு தானியங்களை உற்பத்தி செய்யலாம். பசுக்களிடமிருந்து பாலை பெறலாம். அது எல்லா பொருளாதார பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணனுடனான நமது உறவு மற்றும் வாழ்வின் உயர்ந்த லட்சியமாகிய கிருஷ்ண பிரேமை ஆகியவற்றை வளர்ப்பதற்காக மனிதனுக்கு உயரிய புத்தி வழங்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக பெயரளவேயான நாகரிக மனிதன் இறை உணர்வு குறித்து கவலைப்படாமல் தேவைக்கு அதிகமாக சேகரிப்பதற்கும் நாவை திருப்தி செய்யும் பொருட்டு உண்பதற்காகவும் மட்டுமே அவனுடைய புத்தியை உபயோகிக்கிறான். இறைவனின் இறைவனின் ஏற்பாட்டால் உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்களுக்கு தேவையான பாலையும் தானியங்களையும் உற்பத்தி செய்வதற்கு போதுமான வசதி உள்ளது. ஆனால் இறைவனை உணர்வதில் தங்களது புத்தியை உபயோகிப்பதற்கு பதிலாக பெயரளவு புத்திசாலிகளான இவர்கள் பல தேவையற்ற விரும்பத்தகாத பொருட்களை உற்பத்தி செய்வதில் தங்களுடைய புத்தியை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதன் விளைவாக தொழிற்சாலைகள், கசாப்பு கூடங்கள், விலை மாதிரி இல்லங்கள் மற்றும் சாராய கடைகள் ஆகியவை திறக்கப்படுகின்றன. அளவிற்கு அதிகமான பொருட்களை சேகரிக்க வேண்டாம், அளவுக்கு அதிகமாக உண்ண வேண்டாம் அல்லது செயற்கையான வசதிகளை பெறுவதற்காக தேவையின்றி உழைக்க வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுரை கூறினால் அவர்களை பழங்கால வாழ்க்கை முறைக்கு திரும்புமாறு யாம் அறிவுறுத்துவதாக எண்ணுகின்றனர். எளிய வாழ்வு மற்றும் உயரிய சிந்தனையை பொதுவாக மக்கள் விரும்புவதில்லை. அது அவர்களுடைய துரதிருஷ்டவசமான நிலையாகும். மனித வாழ்வு இறை உணர்விற்கானது. இந்த நோக்கத்திற்காகவே மனிதனுக்கு உயரிய அறிவு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வுயரிய அறிவு உயர்ந்த நிலையை அடைவதற்காக உள்ளது என்பதில் நம்பிக்கை உள்ளவர்கள் வேத இலக்கியங்களின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டும். உயர் அதிகாரிகளிடமிருந்து இத்தகைய உபதேசங்களை ஏற்பதன் மூலமாக ஒருவன் பக்குவமான ஞானத்தை நிலை பெற இயலும், வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இல்ல அது அடுத்தது பாத்துக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, தேவைக்கு அதிகமாக உண்ணக்கூடாது, அது போல சேகரிக்கவும் கூடாது. அத்தியாகார பிரயாசஸ்ச, அந்த முயற்சி, தேவையற்ற முயற்சி, அது வந்து நமக்கு வந்து எதுக்காக அத்தனை முயற்சி பண்றோம்னா அதிகமான நம்ம சாப்பிட்றதுக்காக, அதுக்கப்புறம் அதை பேர்ன் பண்றதுக்கு நம்ம அதுக்கு ஒரு எக்ஸசைஸ். இப்பெல்லாம் நம்ம அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தேவையற்ற விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா வந்து புரோபாதர் கொடுத்திருக்காரு. பகவான் எல்லா ஜீவராசிகளும் வாழ்றதுக்காக தேவையான எல்லா விஷயங்களும் கொடுத்திருக்காரு. ஆனா என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல வந்து அது அதீதமாக உபயோகப்படுத்தப்படுகின்றது. அதனால மத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகுது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடியும். நீங்க எந்த லோகத்துல எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் ஒரு சின்ன இடம், அதுக்கு ஒரு கறவை மாடு, பசுமாடு இருந்ததுன்னா போதும், நீங்க வந்து நம்மளுடைய ஜீவனம் வந்து உய்வு பெறும் அப்படின்னு சொல்றாருங்க இல்லையா? சோ நமக்கு வந்து மற்ற ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு சம்பாதிக்கிறதுக்காக போக வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சமா ஒரு இடம், அதுக்கப்புறம் ஒரு கறவை மாடு,
ஏன்னா அந்த பசுமாட்டுல இருந்து வரக்கூடிய அதுல எதுவுமே கழிவுன்றதே கிடையாது. அது வந்து உரமாக உபயோகப்படுத்தப்படலாம். அந்த நிலத்தை உழுது நம்ம அதுல இருந்து கிடைக்கக்கூடிய தானியங்களை எடுத்து பசுக்கு நம்ம கொடுத்து, பசுக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாலை கறந்து நம்ம மத்தவங்களுக்கும் இது பண்ணலாம், தன்னுடைய குடும்பத்துக்கும் இது பண்ணலாம். அப்படி பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து விட முடியும் அப்படின்றாரு பிரபுபாத். அது வந்து அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணனுடனான நமது உறவை மற்றும் வாழ்வின் உயர்ந்த லட்சியமாக கிருஷ்ண பிரேமை ஆகியவற்றை வளர்ப்பதற்கு மனிதனுக்கு உயரிய புத்தி வழங்கப்படுகின்றது. நிறைய ரிசர்ச் வந்து போயிட்டு இருக்கு. பசுவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஆரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உன்னதமானது. நம்மளுடைய அனைத்து நெகட்டிவான எதிர்த்திசையான விஷயங்கள் எல்லாம் அது வந்து நல்லிஃபை பண்ணுது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ அந்த பசு வந்து சொல்லுங்க. மொத்தம் அந்த பசுவே இதே வச்சு வந்துட்டு எந்தவித வெளியுறவு தொடர்பும் இல்லாம ஆந்திரால ஒரு வந்துட்டு வெறும் கிருஷ்ண பக்தர்கள் இருக்கிற வில்லேஜ் ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து அந்த உள்ள கோபர் கேஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் லைட்டு இது சோனாரு இதை தான் யூஸ் பண்றாங்களே. நோ இன்டர்நெட், நத்திங். கார்த்தால 4 மணிக்கு எழுந்துப்பாங்க, எல்லாம் எழுந்து வயலுக்கு போறாங்க, இது பண்றாங்க. ஒரு 7-7:30 மணிக்கெல்லாம் அடங்கிடுறாங்க. அந்த கோபர் கேஸை வச்சு லைட்டு கீட் எல்லாம் வச்சு இது பண்றாங்க. இப்பயும் ஒரு ஆர்டிகிள் படிச்சு, அது இப்போ வந்து தெரியல, யூடியூப்ல நான் பார்த்தேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இதுதான் ஃபுல்லா. அது என்ன வீடியோவே கிட்டத்தட்ட 40 நிமிஷம் வீடியோ ஃபுல்லா. நம்ம ஃபாரினர்ஸ், அதுவும் இந்தியர்கள் கிடையாது, ஃபாரினர்ஸ் வந்துட்டு அங்க செட்டில் ஆகி மொத்தமும் ஒரு என்ன சொல்றது, ஒரு மலைப்பாங்கான ஏரியாவை கல்டிவேட் பண்ணி பசு காத்தால ஒரு 5 மணிக்கு பசு மாடெல்லாம் மேய்ச்சி எல்லாம் இது பண்ணி அதை வச்சே பண்றாங்க. ஆமா, இப்ப நம்மளுடைய பிரபுபாதருடைய அந்த இதை எடுத்துட்டு நிறைய இஸ்கான் சென்டர்லயும் நம்ம அதை ட்ரை பண்றோம். அந்த இயற்கையோடு சார்ந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்றோம். அததான் இங்க அவர் சொல்றாரு பாருங்க, பின்னாடி பக்கத்துல சொல்றாரு இல்லையா, நம்ம இந்த ஹெல்தியான குவாலிட்டியான லைஃப் வாழணும்னு நம்ம சொன்னா உடனே நம்ம வந்து பழமைவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்திடுறாங்க. பட் ஆக்சுவலா பார்த்தோன்னா எல்லாரும் அந்த நிலைக்கு வந்துதான் ஆகணும். நம்ம வாழ்ற அந்த மெக்கானிக்கல் லைஃப்ல இருந்து நம்ம கொஞ்சம் நல்ல வாழ்க்கை வாழணும்னா அதுதான் வந்து உன்னதமானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்குதான் அந்த பிலாசபி பிரபுபாதருடைய அந்த இதை எடுத்துட்டு வர்ணாசிரம தர்மம் சொல்லிட்டு அந்த இதை எடுத்துட்டு நிறைய அந்த ரிசர்ச்சும் நிறைய சென்டரும் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நீங்க சொன்ன மாதிரி மலை சார்ந்த இடங்களை எடுத்து அதுல வந்து கல்டிவேஷன் பண்ணி அதுல வரதை வச்சே பிரசாதம் தயாரிக்கிறது, டெம்பிள் மேனேஜ்மெண்ட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு நிறைய இதுல. சோ இங்க வந்து பிரபுபாதர் அதான் சொல்றாரு, அந்த பசுவும் அந்த கொஞ்சம் நிலமும் இருந்தாலே போதும், நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுவே வந்து தீர்வு. அது மட்டும் இல்லாம நம்ம மத்த விஷயங்களை நேரம் செலவு பண்ணாத மாதிரி அனாவசியமா செலவு பண்ணாதனால கிருஷ்ண உணர்வுக்கு வந்து இது உயர்ந்த இதா இருக்கு. நம்ம வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படின்னாக்கா அந்த கிருஷ்ண உணர்வை பெறுதல், கிருஷ்ண பிரேமையை வளர்க்கறதுக்கு இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனிதனுடைய உயரிய புத்தியை கொடுக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா துரதிருஷ்டவசமா என்ன நடக்குது அப்படின்னாக்கா, நம்ம சோ கால்டு சிவிலைஸ்டு மேன், நம்ம நாகரிக மனுஷங்கன்னு சொல்லிட்டு நம்ம இறை உணர்வை பத்தி கவலையே கிடையாது. ஆன்மீகம்ன்றதே இல்லாம போயிடுச்சு. மோரல் வேல்யூஸ், மோரல் எஜுகேஷனே இல்லை, வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷனே இல்லை நம்மளோட இதுல, பள்ளி கல்லூரி திட்டத்துலலாம் இல்லை. அப்ப எப்படி வந்து அவங்க வந்து உன்னதமான மனிதர்களாக வருவாங்க அப்படின்றது வந்து ரொம்ப கேள்விக்குறியாதான் இருக்கு. அதனால இப்ப இருக்கவங்களுடைய இந்த உயர்ந்த மனிதன் அப்படின்னா என்னன்னா, அவங்க வெறும் லக்ஸரியஸ் லைஃப் தான் வாழ்றாங்க. அங்க ஸ்பிரிச்சுவாலிட்டின்றதுக்கு வந்து ஜீரோவா தான் இருக்கு. அவங்களுடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன்களை வந்து திருப்திப்படுத்துறது மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப உன்னதமாக இருக்கு. அதுல எப்படி நான் வந்து புத்திய செலுத்துறதுன்னு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ பகவானுடைய ஏற்பாட்டால உலகம் முழுவதும் உள்ளவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஆல்ரெடி. ஆனா நம்ம தான் வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்கா அதை இம்பேலன்ஸ் பண்ணி வச்சிடறோம் நம்ம தான். சோ இறைவனை உணர்வதில் தங்களது புத்தியை உபயோகிப்பதற்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், பெயரளவு புத்திசாலிகளான இவர்கள் பல தேவையற்ற விரும்பத்தகாத பொருட்களை உற்பத்தி செய்யறாங்க. நம்ம வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா போறோம், டிஜிட்டலைஸ்டா போறோம், ஏஐ இருக்கு. ஆனா என்ன யூஸ்? நம்ம அதை எங்கேயோ கொண்டு போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது. இந்த சமூகம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. நம்மளே அறியாம நம்ம அதுல டிபெண்ட் ஆயிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு அழிவுக்கான பாதை தான். ஆனா அட்வான்ஸ் சொல்லிட்டு ஈவன் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்மே கூட நம்மளை வந்து அதுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எங்க நிறுத்த போகுதுன்னு தெரியல அது. ஸோ அந்த விரும்பத்தக
பொருட்களை உற்பத்தி செய்யறதுலதான் வந்து நம்ம என்ன பண்றோம், நம்மளோட புத்தியை எப்படி பண்றோம், துஷ்பிரயோகம் செய்கின்றோம். நம்மளுடைய ஒழுங்கான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு அவருக்கு எப்படி திருப்திப்படுத்துறதுன்றது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், எது புத்திசாலித்தனம்னு நினைக்கிறோம், இந்த அவங்கள வந்து தவறான விஷயங்களை வழி நடத்துறது, தேவையற்ற விஷயங்களை வந்து உற்பத்தி செய்யறது, ஆஹ் இந்த இயற்கை வளங்களை சுரண்டி அதுல இருந்து நம்ம மக்களுக்கு வந்து நன்மை தரேன்னு சொல்லிட்டு அது ஆர்டிபிஷியலான ஒரு விஷயங்களை கிரியேட் பண்ணி அது என்ன பண்ணுது, திருப்பி இந்த இயற்கை சீற்றங்களுக்கு காரணமாக விளைகின்றது. எதுக்கு நமக்கு வந்து இந்த சுனாமியோ இந்த ஃப்ளட்டோ இல்ல மத்த விஷயங்களோ ஏன் வருகின்றது, இயற்கையை நம்ம டிஸ்டர்ப் பண்றோம். அதுவும் எவ்வளவுதான் பொறுக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழிற்சாலைகள், கசாப்பு கூடங்கள், விலை மாதர்களுடைய கூடங்கள்லாம் அதிகமாயிடுச்சு. இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு நாகரிகமான வாழ்க்கை அல்ல, அது வந்து ஆன்மீக சரிவு. ஆக்சுவலா அது இல்லாமே போகுது கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால இந்த மதுபான கடைகள் அதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய அழிவுக்கான ஒரு வழி. சோ செயற்கையான வசதிகளை பெறுவதற்கு தேவையின்றி நம்ம உழைக்கிறோம், அது தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு இங்க வந்து பிரபுபாதர். சோ அவங்கள வந்து நம்ம இந்த பழைய வாழ்க்கை முறைகள் போனோம் அப்படின்னாக்கா நம்மள பழமைவாதிகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ பிரபுபாதர் நமக்கு சொல்லியிருக்காரு, சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். ரொம்ப சிம்பிளா வச்சுக்கணும் நம்மளோட லைஃப. ஆனா நம்மளுடைய குறிக்கோள் அதெல்லாம் வந்து உயரிய நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இதை யாரும் இப்போது இருக்கக்கூடிய மக்கள் யாரும் விரும்புறது கிடையாது. இந்த வாழ்க்கை எதற்கானது அப்படின்னாக்கா இறை உணர்வுக்கானது. இந்த பக்குவம் நமக்கு வந்து மற்ற ஜீவராசிகள்ல கிடையாது, மனுஷங்களுக்கு மட்டும்தான் பகுத்து ஆய்ந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல நம்ம வந்து முன்னேறணும்ன்ற அந்த ஞானம் வந்து மனித பிறவில தான் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இந்த நோக்கத்திற்காகவே மனிதனுக்கு உயரிய அறிவு வழங்கப்பட்டுள்ளது மற்ற ஜீவராசியும் காட்டிலும். எந்த நோக்கம், இறை உணர்வு. சோ அதை நம்ம அதை நம்ம ஃபாலோ பண்றதுக்காக தான் நமக்கு வந்து சாஸ்திரங்களும் வேத இலக்கியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அத சரியான அங்கீகாரம் பெற்ற அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர் மூலமாக கேட்டு அவங்க கிட்ட இருந்து கேட்டு நம்ம தெரிஞ்சுட்டு இந்த வாழ்க்கையோட நோக்கத்தை என்ன அப்படின்றத புரிந்து கொள்ளணும். இல்லைன்னா இந்த வாழ்க்கையோட நோக்கமே மனித வாழ்வு எடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லாம போயிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல சூத கோஸ்வாமிகள் சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்க இங்க, தர்மஸ்ய ஹயாபவர்கியஸ்ய நார்த்தோர்த்தா யோபகல்பதே நார்த்தஸ்ய தர்மை காந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதே. விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்தும் நிச்சயமாக இறுதியான முக்தியை அடைவதற்கு நம்மளுடைய இந்த வர்ணாசிரம தர்மமாக இருக்கட்டும், தர்மம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய முக்தி. இது என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யுது. சோ அதை விடுத்து நாம வந்து பௌதீக லாபங்களுக்காக நம்ம அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அது ஒரு தவறான விஷயம். உன்னதமான விதிக்கப்பட்ட கடமையில் ஈடுபட்டு இருப்பவன் புலனின்பத்தை அதிகரிப்பதற்காக பௌதீக லாபத்தை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. சோ நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னா, என்ன ஒரு தர்மம் அப்படின்னாக்கா பகவானை திருப்திப்படுத்துறது, அதுதான் வந்து நம்மளுடைய தர்மம் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். பௌதீக லாபத்துக்காக நம்ம அதை உபயோகப்படுத்தக் கூடாது. சாஸ்திர விதிகள், நமக்கு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு எதுக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றத வந்து இந்த சாஸ்திரங்கள்ல இருந்தும் வேத இலக்கியங்கள்ல இருந்தும் தான் தெரிஞ்சுக்கிறோம். சோ சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுதான் ஒரு மனித நாகரிகத்தோட முதற்படி. அதை தவிர்த்து இறை உணர்வே இல்லாம புலனின்பத்துல ஆழ்ந்து பௌதீக லாபத்துக்காக நாம் செய்யறோம் அப்படின்னாக்கா அது வந்து இறை உணர்வோட வீழ்ச்சி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அடிப்படை தர்மத்தை புரிந்து கொள்ளும் வகையில் மனிதனின் உயரிய அறிவை பயிற்றுவிக்க வேண்டும். மனுஷங்களுக்கு உயர்ந்த ஞானம் எப்படி கொடுக்கப்படணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய அடிப்படை தர்மம் என்ன, அது வந்து அந்த இறை உணர்வு அப்படின்றத பார்க்கலாம். மனித சமூகத்தில் அநேக மத கருத்துகள் இருக்கு, எத்தனையோ மத கருத்துகள் இருக்கு. இந்து, கிறிஸ்துவம், யூதம், இஸ்லாம், பௌத்தம், நிறைய பெயர்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மதமற்ற மனித சமூகம் மிருகங்களை விட எவ்விதத்திலும் மேலானதல்ல. சோ எல்லா மதத்திலையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா சர்விங் த லார்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ தர்மஸ்ய ஹ்யாபவர்கியஸ்ய நார்த்தோர்த்தோ யோப கல்பத்தே. தர்மம் என்பது முக்தி அடைவதற்கானதாகும், உணவை பெறுவதற்காக இல்ல.
லார்ட் கிவ் மீ த பிரெட், அதுக்காக இல்ல. லார்ட் வந்து நம்ம எதுக்கு ப்ரே பண்ணணும் அப்படின்னாக்க, ஏன் இந்த மனித பிறவி எடுத்தோம், இதுல இருந்து எப்படி இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுபடலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து பகவானை வந்து ப்ரேயர் பண்ணுமே தவிர்த்து இந்த உணவுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணக்கூடாது. சில சமயங்களில் பௌதிக முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டு மதம் என்ற பெயரில் மனித சமூகம் ஏதோ ஒரு முறையை உண்டாக்குகின்றது. தான் தோன்றித்தனமா சாஸ்திரங்கள் எல்லாம புதுசு புதுசா அவங்க வந்து பண்றாங்க, யக்ஞம் பண்றாங்க, ஹோமம் வளர்க்குறேன்ட்டு அது ஒரு இதுல பண்ணுது, மிருகவதை, இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல தான் தோன்றித்தனமா சில விஷயங்களை பண்றாங்க மத சார்பா. ஆனா அது வந்து சரியானது அல்ல. அத்தகைய மதம் உண்மையான தர்மத்திலிருந்து தொலை தூரத்தில் நிற்கின்றது. அது வந்து உண்மையானது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ கடவுளின் சட்டங்களை புரிந்து கொள்வதுதான் மதம். மதம்னா என்ன அப்படின்னாக்கா, பகவானுடைய ஆஹ் சங்கல்பம் என்ன, அது அவரே நமக்காக கொடுக்கப்பட்டது என்னன்றதை புரிஞ்சுக்கிறது தான். அதுதான் வந்து சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன, பகவானை திருப்தி செய்யணும். நான் பகவானுடைய தாசானு தாசன், அந்த உணர்வுல பகவான் மீது நமக்கு வந்து அந்த கிருஷ்ண பிரேமை. ஏன்னா அதுதான் நித்தியமானது, உண்மையானது, அதுதான் வந்து நிலையான ஒன்று. அதை தவிர்த்து மத்த இந்த தற்காலிகமான விஷயங்கள் மேல நான் வைக்கக்கூடிய அன்பு வந்து நிலையற்ற ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த சட்டங்களை முறையாக நிறைவேற்றுவதால் இறுதியில் ஒருவன் பௌதீக பந்தத்திலிருந்து வெளியேறலாம். அவர்தான் நித்தியம் அப்படின்னு அவர் மேல மட்டும் பக்தி வைக்கிறது மட்டும்தான் என்ன உண்மையான ஒரு வழியில கொண்டு போகும். மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும், நம்மள வந்து பௌதீக பந்தத்துல ஆழ்த்தும் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. சோ மதத்தின் உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்கு உண்டான அந்த தர்மத்தை நிறைவேற்றுவது, அவருக்கு உண்டான அந்த கிருஷ்ண பிரேமையை வளர்த்துக் கொள்வது. பௌதீக நன்மைக்காக மக்கள் மதத்தை தழுவுகின்றார்கள். நம்ம நிறைய பாக்குறோம், லைவ் வேற போயிட்டு இருக்கு, பட் இதுதான் நிதர்சனம். மதம் வந்து மதம் மாற்றுதல் அதெல்லாம் வர நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா அது அப்படி செய்து அது அந்த மதம் என்ன தழைக்குது, அதுல என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து உண்மையான நோக்கமே கிடையாது. மதத்தோட உண்மையான நோக்கமே வந்து தவறு அங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இச்சட்டங்களை முறையாக நிறைவேற்றுவதால் இறுதியில் ஒருவன் பௌதிக பந்தம். துரதிருஷ்டவசமாக பௌதிக நன்மைக்காக மக்கள் மதத்தை தழுவுகின்றார்கள். எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிலேட்டிவ்ஸே வந்து நான் கேட்டேன், என்ன நீங்க இப்படி மதம் மாறிட்டீங்க? அவங்க சொன்னாங்க, எனக்கு 1 lakh காசு தரேன்னு சொன்னாங்க, அதனால வந்து நாங்க வந்து மாறிட்டோம் அப்படின்னு. சோ நம்ம அப்படியே இது எப்ப பிரபுபாதர் வந்து எப்பயோ எழுதினார், பட் இது வந்து உண்மையா இப்பவும் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பௌதீக நன்மைக்காக மக்கள் மதத்தை தழுவுகின்றார்கள். சோ இதற்கு காரணம் என்ன, அத்தியாகார, அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கிறது தான். சோ வாழ்வோட அடிப்படை தேவைகளில் திருப்தி அடைந்து கிருஷ்ண உணர்வை பயில வேண்டும். நமக்கு பகவான் என்ன கொடுத்திருக்காரோ அதுல நாம வந்து திருப்தியுற்று, அதுல நம்ம வந்து என்ன கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து நம்ம இந்த வாழ்வுல மீண்டும் சிக்கி கொள்ளாமல் என்ன முயற்சிகள் செய்யணுமோ அதுல நாம ஈடுபட வேண்டும். சோ இதுதான் வந்து உண்மையான மதம் மக்களுக்கு உபதேசிப்பது. உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல சந்தோஷப்பட்டு பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் எப்படி என்ன ஆயத்தப்படுத்திக்கிறது, நான் என்ன செய்யணும், அதை வந்து உபதேசிக்கிறது தான் வந்து மதம். நமக்கு பொருளாதார முன்னேற்றம் தேவை என்றாலும் பௌதீக வாழ்வின் அடிப்படை தேவைகளை வழங்குவதற்காக மட்டுமே உண்மையான மதம் அதனை அனுமதிக்கின்றது. ஓகே, சோ நமக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னாலும் நமக்கு என்ன அடிப்படை தேவையோ அதை வழங்குறதுக்காக மட்டும்தான் உண்மையான மதம் வந்து நம்மளை அனுமதிக்கின்றது. சிலர் வந்து பேசிக் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆனாலும் அதை தவிர்த்து அதிகமான ஆசை இருக்கிறதுனால நிறைய தவறான விஷயங்கள் பண்றாங்க. நியூஸ் பேப்பர்ல கூட நம்ம ரீசெண்டா ஒரு இது பார்த்தேன், அவங்களோட ஆயுட்காலம் அதிகரிக்கணுன்றதுக்காக இந்த மனித வதை பண்ணி அந்த அந்த இறைச்சியை ஏதோ ஆஃபர் பண்ணி அதை சாப்பிடுறதுனால அவங்களோட ஆயுட்காலம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடத்தனமான இதுல வந்து 2 பேரை ஏற்கனவே அவங்க கொலை பண்ணியிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு பொருளாதார முன்னேற்றம் தேவைன்னா கூட பௌதீக வாழ்வின் அடிப்படை தேவைகளை வழங்குவதற்காக மட்டும்தான் உண்மையான மதம் வந்து அதை அனுமதிக்கின்றது. நமக்கு வந்து பேசிக் கம்யூனிட்டிஸ் என்ன அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தான் சாஸ்திரத்துல வந்து விஷயங்கள் இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து மழை வர்றதுக்காக யஜ்ஞம் பண்றது அதெல்லாம் பாக்குறோம். சோ அந்த யாக சக்கரம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சோ ஏன்னா பகவானிடத்துல இருந்து புருஷ அவதாரம், அவரிடத்துல இருந்து பிரம்மதேவருக்கு வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. யஜ்ஞம் பண்றோம், யஜ்ஞம் பண்றதுனால தேவதேவர்கள் திருப்தி அடைறாங்க, மழை கிடைக்குது, மழையை வச்சு நம்ம வந்து
விவசாயம் பண்றோம், அதுல வரக்கூடிய தானியங்களை பிரசாதமா செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நம்ம அனுபவிக்கின்றோம். இதுதான் வந்து அந்த யாக சக்கரம் இல்லையா? சோ நமக்கு அங்க வந்து பேசிக் அம்யூனிட்டிஸ் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க அந்த யாகங்களை நம்ம நடத்தலாம். ஆனா அதையே வந்து தவறான விஷயங்களுக்காக, என்னோட ஆயுட்காலம் அதிகமாகணும், இல்ல வந்து எனக்கு நிறைய செல்வம் ஆகணும் அப்படின்னாக்கா நம்ம இங்க வந்து அந்த அத்தியாகாரல வந்து மூழ்கிடுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ ஜீவசிய தத்துவ ஜிக்ஞாசா, வாழ்வியோட உண்மையான நோக்கம், பூரண உண்மையை பற்றி வினவுது. எது வந்து உண்மை, பூரணமான உண்மை என்னன்றதை பத்தி கேள்வி கேட்கறது. அத்தகைய வினா இல்லையெனில் நமது செயற்கையான தேவைகளை திருப்தி செய்வதிலேயே நமது முயற்சியை நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். அப்படி நம்ம உண்மையான நோக்கமோட இது என்னன்னு நம்ம தெரியலன்னா தேவையற்ற விஷயங்கள்ல நம்மளோட வீண் முயற்சியிலேயே நம்ம வந்து செலவு பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஆன்மீக சாதகன் ஒருவன் பௌதிக விஷயத்திற்காக தீவிரமாக முயற்சிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த உபதேசாமிர்தம் எதுக்கு அப்படின்னா நம்ம எப்படி பக்தியில முன்னேறணும்ன்றதுக்காக சாக்ஷாத் பகவான் சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இருந்து கிடைச்சது இந்த விளக்கம். அதனால நம்ம வந்து ஒரு ஆன்மீகத்துல நம்ம முன்னேறணும் அப்படின்னா இந்த பௌதீக விஷயத்திற்காக தீவிரமாக முயற்சி செய்யறத தடுக்கணும், அது தேவையில்லை அப்படிங்கிற. அதுக்காக எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம். அப்ப அந்த வேலை வந்து பகவான் நமக்காக கொடுத்துருக்க அந்த 8 மணி நேரம் நான் என்ன சின்சியரா அந்த போஸ்ட்டுக்கு நான் என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை நான் கண்டிப்பா பண்ணணும். அங்க வந்து நம்ம திருப்பி இந்த ஆன்மீகம் அப்படின்றதுல வந்து அங்க குழம்ப கூடாது. ஆக்சுவலா நிறைய வந்து பக்தர்கள் நம்ம குழம்புறது வந்து அங்கதான். சோ அந்த 8 மணி நேரத்துக்கு தேவையான அந்த வேலைக்கு உண்டான இதை நான் ஜஸ்டிஃபை பண்ணணும் என்னோட ரோல். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 8 மணி நேரத்துக்கும் அதிகமாக ஈவன் வீட்டுல எல்லாம் வந்துட்டு கூட நம்ம வந்து பௌதிகமான விஷயங்களை திங்க் பண்றதோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்த்துக்க முடியுது. சோ ஒரு நிமிஷம். சோ மற்றொரு தடை பிரஜல்பா, அதாவது தேவையற்ற பேச்சு. தேவையற்ற பேச்சு என்னது? சோ இது வரைக்கும் நம்ம வந்து அத்தியாகார பார்த்தாச்சு, பிரயாசிச்சு பார்த்தாச்சு, தேவையற்ற முயற்சி தேவையில்லைன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து பிரஜல்பா, தேவையற்ற பேச்சு. நண்பர்களோடு கூடிய உடனே தேவையற்ற பேச்சை ஆரம்பித்து விடுகின்றோம். இது வந்து உண்மையா இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தகைய பேச்சானது தவளையின் கத்தலை போன்றதாகும். சோ இது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, தவளை வந்து எப்படி அது பான் கத்துறதுனால நான் இங்கதான் இருக்கேன்ட்டு ஒரு பாம்பு கிட்ட காட்டி கொடுக்குது. சோ அது போல இந்த இந்த எக்ஸாம்பிள் நம்ம நிறைய பார்ப்போம். சோ இங்க இத்தகைய பேச்சானது தவளையின் கத்தலை போன்றது. நாம் பேச வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பத்தி பேசணும். கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு வெளியே இருப்பவர்கள் கட்டுக்கட்டாக செய்தித்தாள், வார இதழ், மாத இதழ்கள், நாவல்களை வாசித்தல், குறுக்கெழுத்து போட்டிகள் போன்ற மேலும் பல அபத்தமான விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்களாக உள்ளனர். அதாவது அதுக்காக நம்ம நியூஸ் பேப்பரை படிக்க கூடாது அப்படின்னு கிடையாது. நம்ம உடனே ஒரு அந்த மாதிரியான தவறானதுல என்ன நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியணும். அதுல நம்ம ரொம்ப பௌதீகமா ஆழ்ந்து போயிடக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த மாதிரி அபத்தமான விஷயங்களை நாம ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது பக்தர்கள். சோ இந்த விதமாக மக்கள் தங்களது விலை மதிப்பற்ற நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகின்றார்கள். தேவையற்ற இந்த விஷயங்கள்ல அவங்க வீணாக்குறாங்க. அதை நாம தவிர்க்கணும். மேற்கத்திய நாடுகளில் சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற வயோதிகர்கள் சூதாட்டம், தொலைக்காட்சி பார்த்தல், சமூக அரசியல் விவகாரங்களை விவாதித்தல் போன்ற தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. இவையும் இது போன்ற முக்கியம் இல்லாத மற்ற செயல்களும் பிரஜல்பா என்னும் பிரிவில் அடங்குகின்றன. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொண்டுள்ள புத்திசாலி நபர்கள் இத்தகைய செயல்களில் ஒருபோதும் பங்கேற்க கூடாது. அடுத்த உபதேசம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்னது அப்படின்னா இந்த பிரஜல்பான்றதை தவிர்க்கணும். புறம் பேசுதல், தேவையற்ற பேச்சு, பௌத்தம் சார்ந்த விஷயங்கள் அதை பத்தி பேசுறது, கிருஷ்ணரை தவிர்த்து பேசுற அல்லது செய்யற அனைத்துமே வந்து பிரஜல்பா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம தவிர்க்க வேண்டும். புத்திசாலியான நபர்கள் வந்து இதெல்லாம் தவிர்ப்பாங்க. அடுத்த விஷயம் வந்து நம்ம என்னென்ன பார்த்தோம்? அத்தியாகார, பிரயாசிச்ச, பிரஜல்பா, ஜனசங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத மக்களுடன் சங்கம் கொள்வதை குறிக்கின்றது. எது? ஜனசங்க. இத்தகைய சங்கங்களை உறுதியாக தவிர்க்க வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்களின் பக்தசேன வாச சங்கத்தில் மட்டுமே வாழ வேண்டும். பக்தர்களுக்கு மட்டும்தான் நாம வந்து சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு யார் சொல்றா? ஸ்ரீல நரோத்தமதாச தாக்கூரர் நமக்கு அறிவுறுத்திருக்காங்க. இல்ல அப்படின்னா
அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்கோ அதே தான் வந்து நமக்கும் இருக்கும். சொல்றாங்க இல்லையா, நமக்கு உன்னுடைய நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்மளுடைய சங்கம் பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். ஏன்னா பக்தர்கள் வந்து எப்பவுமே வந்து பகவானை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. அவரை தவிர்த்து அவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. அப்போ நம்மளும் வந்து அதை போன்ற தாட்ஸ் தான் இருக்கும். அவர் இல்லாத விஷயங்கள், இந்த பௌதிகமான மக்களோட நம்ம சங்கம் வச்சோம்னா அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கோ, தாட் ப்ராசஸ் அதுதான் நமக்கும் இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த நல்ல பக்தர்களுடைய சங்கத்துல நாம இருக்கணும். ஒரே விதமான வியாபாரத்தில் ஈடுபட்டு சேர்வது என்பது அந்த வியாபார முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவக்கூடியது. இதன் காரணமாகவே பௌதிகவாதிகள் தங்களது முயற்சிகளை வளப்படுத்துவதற்காக பல சங்கங்களையும் இயக்கங்களையும் அமைக்கின்றனர். சோ நமக்கு வந்து அப்போ இதெல்லாம் தவறா அப்படின்னா, நமக்கு என்ன வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்ப நம்ம அன்பு வைக்க கூடாதா அப்படின்னாக்கா கண்டிப்பா வைக்கணும். ஆனா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்மூடித்தனமா இருக்கக்கூடாது. எப்படி திருதராஷ்டிரர் வந்து தன்னுடைய மகன் மேல துரியோதனன் மேல வைத்திருந்த அன்பு வந்து கண்மூடித்தனமான ஒன்றோ, அது வந்து நம்மளுக்கு வந்து தவறான விஷயத்துல கொண்டு செல்லும். அது போல ஈவன் வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், இல்ல நம்ம ஃபேமிலியால இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து தேவையோட இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதீதமாக எதுவுமே இருக்கக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி. சோ வர்த்தக உலகில் பங்கு சந்தை, வர்த்தக சபை போன்ற ஸ்தாபனங்களை காண்கின்றோம். அதே போலவே கிருஷ்ணரை மறந்து விடாமல் இருப்பவர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்பளிப்பதற்காக இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நாங்கள் ஸ்தாபித்திருக்கின்றோம். சோ இஸ்கான் இருக்கிறது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. ஒரு சின்ன விஷயம் வந்து நான் ஷேர் பண்ண விரும்புறேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வேலை கிடைச்சு இங்க வந்தப்ப எய்ம்ஸ் குவஹாட்டி அஸ்ஸாம் வந்தப்போ அங்க பிரசாதம் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா. அப்ப நான் யோசிச்சேன், கிருஷ்ணா என்னது தெரியாத இடம், அங்க போய் எப்படி, ஏன்னா ஃபேமிலி வர இதாகும், இது அகாமடேஷன் கிடையாது, எப்படி நம்ம யோசிச்சோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்லயே வந்து இஸ்கானோட ஒரு பிரான்ச் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஃபார் கியூர்ன்னு சொல்லிட்டு அங்க அந்த ஃபுட் ஸ்டால் வச்சு கம்மியானதுல வந்து அங்க பேஷண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பிரசாதம் அங்க டெம்பிள்ல இருந்தே வந்து அங்க வந்து ஆஃபர் பண்றாங்க. சோ இது இது என்ன எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா, நம்ம உண்மையாலுமே வந்து பகவானிடத்துல வந்து அந்த சங்கத்துல இருக்கணும், இல்ல வந்து நம்மளுடைய கஷ்டங்களை சொன்னோம் அப்படின்னா அதற்கு உண்டான வாய்ப்புகளை வந்து பகவான் வந்து இது பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து அந்த எண்ணம் கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து இருக்கிறது நமக்கு எவ்வளவு ஒரு ரொம்ப உதவியாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்து கொள்ள முடியும். சோ நிறைய இதுல வந்து சென்டர் வச்சு இது பண்ணி எப்படியாவது பக்தர்களை அது கனெக்ட் பண்றதுக்கு, அந்த சிலந்தி வலை மாதிரி எங்கேயோ நமக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்தா கூட ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நம்ம அங்க வந்து கனெக்ட் பண்றதுக்கு நம்மளுடைய டெம்பிள் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ நம்ம வந்து ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸோ பிரபுபாதருடைய கருணையினால நமக்கு வந்து இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் கிடைச்சிருக்கு. அதனுடைய அசோசியேஷன் மூலமாக பக்தர்களோட சங்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால கிருஷ்ண உணர்வுல நம்ம நிலைத்திருக்க முடிகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ இந்த இஸ்கான் மூலமாக நமக்கு சத் சங்கம் அது வந்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டே செல்கின்றது. உண்மை, அதை கண்கூட நம்ம பார்க்கிறோம். உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பலர் உறங்கிய நிலையில் உள்ள தங்களது கிருஷ்ண உணர்வை விழிப்புற செய்வதற்காக இந்த இயக்கத்தில் சேர்கின்றனர். சோ அதுதான் உண்மை இல்லையா. நம்ம எல்லாருமே பகவான் இடத்துல இருந்து தான் வந்திருக்கோம். நம்ம எல்லாருக்குள்ளாரையும் வந்து பகவான் இருக்கிறது புரியுது. ஆனா வந்து அந்த டிஃப்ரெண்ட் லெவல் நம்ம பார்த்தோம் 2வது அத்தியாயத்திலே, அந்த காம நிலை, 3 விதமான நிலை இல்லையா. எப்படி வந்து ஒரு புகை நெருப்புள்ள புகை வருதோ, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடியில இருக்கிற தூசி, 3வது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய சிசு, அந்த மாதிரி 3 நிலைகள்ல இருக்கு. அந்த கிருஷ்ண உணர்வை விழிப்புற செய்வதற்குண்டான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னு பாக்குறோம். அறிவை திரட்டுவதில் அளவுக்கு அதிகமான முயற்சியை மன அனுமானிகள் அல்லது வரட்டு அறிஞர்கள் மேற்கொள்கின்றனர். நீலுமாதாஜி வரலையா அன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. நீலுமாதாஜி வரல. ஓகே. சோ இந்த அறிவை திரட்டுவது பிரபு வெளியில எங்கேயோ இருக்கேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு. ஓகே பிரபு, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து அறிவை திரட்டுவதில் அளவுக்கு அதிகமான முயற்சியை மன அனுமானிகள் அல்லது வரட்டு அறிஞர்கள் மேற்கொள்கின்றனர்.
நம்ம வந்து பாக்குறோம் இந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுல ஒண்ணு வந்து அனுமானம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளா ஒண்ணு நினைச்சுக்கிறோம், அது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியாது இல்லையா? சோ அது வந்து தவறு. டோன்ட் ஹாவ் யுவர் ஓன் ஸ்பெகுலேஷன்ஸ், ரீட் சாஸ்திராஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு வந்து இந்த சாஸ்திரங்கள் வந்து அதுக்குதான் இருக்கு, நம்மள சரியான வழியில கொண்டு செல்வதற்கு. சோ அந்த அறிவை திரட்டுவதற்கு நம்ம சொந்த முயற்சி எடுப்பதை விட ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆனதை ஒரு சிறந்த அதிகாரப்பூர்வமான குருசிட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு குருவிடத்தில் சரணாகதி செய்து நாம் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? அப்பதான் என்னோட வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றது நமக்கு தெரியும் இல்லையா? சோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்குரார் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அனுவிருத்தி நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? உபதேசாமிர்தத்துக்கு அவர் எழுதியிருக்க அந்த பொருளுரை வந்து பாத்தீங்கன்னா அனுவிருத்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸ்ரீமத் பாகவதத்திற்கு ஏற்ப கிருஷ்ண உணர்வற்ற வரட்டு தத்துவங்களின் மீது பல நூல்களை எழுத வேண்டும் எனும் மன அனுமானிகளின் தீவிர முயற்சி முற்றிலும் பயனற்றதாகும். நம்மள வந்து பகவானை தவிர்த்து என்னென்ன விஷயத்துல எல்லாம் நம்ம ரொம்ப ஈடுபாடா இருக்குமோ அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள அழிவு பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்றப்ப அது ஒரு யூஸே கிடையாது. பெரிய இலக்கியங்கள் சாஸ்திரங்கள் நிறைய நூல்லாம் எழுதி பெரிய ஞானம்லாம் எழுதி அதுல கிருஷ்ண உணர்வே இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு என்ன யூஸ்? அததான் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் தான் எழுதின அந்த அனுவிருத்தியில வந்து சொல்றாரு அந்த விளக்க உரையில. சோ பல நூல்களை எழுதுறதோட பலன் என்ன? ஒண்ணுமே இல்ல. கிருஷ்ண உணர்வு இல்லாத நூல்களை எழுதுறதோட பலன் எதுவுமே கிடையாது. பொருளாதார முன்னேற்றத்தின் மீது பல நூல்களை எழுதும் கர்மிகள் முயற்சியும் அத்தியாகார பிரிவை சேர்ந்ததே ஆகும். வெறும் நம்ம வந்து பொருளாதார முயற்சி அதுலயே நம்ம போனோம்னா கிருஷ்ண உணர்வை நம்ம பயன்படுத்தல. ஆக்சுவலா நம்ம வந்து இந்த ஆத்மாவோட உஜ்ஜீவனம், அதாவது ஆத்மாவுக்கு உண்டான கடமையை செய்து அது எதை செஞ்சா சந்தோஷப்படுமோ அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யல அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வீழ்ச்சி தான் அப்படின்றத நம்ம அங்க பாக்கலாம். சோ இந்த அந்த கிருஷ்ண உணர்வை தவிர்த்து நம்ம என்னென்ன புத்தகங்கள் கொடுக்குறோமோ அதெல்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவர்களும் விஞ்ஞான அறிவு அல்லது பொருளாதார லாபம் என்னும் உருவில் மேன்மேலும் அதிகமாக பௌதிக பொருட்களை அடைய விரும்புபவர்களும் அத்தியாகார கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவர்கள். கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவங்க விஞ்ஞான அறிவு அல்லது பொருளாதார லாபம் அதுல வந்து அவங்க ரொம்ப முயற்சி பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாகார பிரிவுல வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கர்மிகள் யாரு அப்படின்னாக்கா இந்த பௌதிகமான செயல்கள்ல வந்து ஆர்வம் கொண்டவங்க. தங்களது எதிர்கால நிலையை அறியாத ஒரே காரணத்தினால் எதிர்கால தலைமுறைக்கு இன்னும் அதிக அளவு பணத்தை சேர்ப்பதற்காக மிகவும் கடுமையாக உழைக்கின்றார்கள். சோ இந்த கர்மிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, கர்ம மேதிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த பௌதிக ஆசைக்காக நம்ம அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு என்னோட குடும்பத்துக்காக நான் சேர்க்கிறேன்னு பண்ணி அங்க கிருஷ்ண உணர்வே கொடுக்கல, ஆன்மீக ஞானமே கொடுக்கலன்னா அது வந்து எதுல கொண்டு போய் விடும்? நம்ம ரொம்ப கடுமையாக உழைக்கிறோம், ஆனா அங்க வந்து நம்ம வந்து பகவானை பத்தின அந்த ஆன்மீக ஞானமே இல்லாம வெறும் பௌதிகம் சார்ந்து நான் என் குடும்பத்தை வந்து நல்லா பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கு உண்டான முயற்சி மட்டுமே நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா மரணத்தை நான் தனியா தான் நான் வந்து எதிர்கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ மரணத்தின் தருவாயில் இந்த வாழ்நாள் முழுவதும் நான் என்ன செய்தேனோ அது மட்டும்தான் என்னோட நினைவுல இருக்கும். அப்ப அந்த மரணிக்கும் தருவாயில் அந்த நினைவின் காரணமாக அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகு நமக்கு கிடைக்கின்றது. அப்ப மீண்டும் நான் இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில நாம ஆட்கொள்ளப்படுகின்றோம். சோ அதனால ரைட் டைம் டு டேக் ஆர் பக்தி அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பணத்தை சேமிப்பதற்காக அவங்க எல்லாம் ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. தங்களது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் மேன்மேலும் அதிக பணம் திரட்டுவதிலேயே அக்கறை கொண்டுள்ள அத்தகைய மூடர்கள், அவங்க உண்மையாலுமே மூடர்கள், அடுத்த பிறவியில் தங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை கூட அறியாத நிலையில் இருக்கின்றார்கள். இதுக்கு வந்து நம்ம ஒரு கதை கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? நாரத ரிஷி இந்திர பகவான் ஒரு சாபத்தினால இந்திரதேவன் வந்து மனுஷனா வராரு. அது மனுஷ நிலையம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதே குடும்பத்துல இப்ப வாப்பான ஒரு தடவையும் வந்து நாரத ரிஷி கூப்பிடும் போது அவர் என்ன சொல்றாரு? இல்ல நான் இப்பதான் இந்த கிரகஸ்த வாழ்க்கை, எனக்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, இப்பதான் வளர்றான், என்னோட பேரப்புள்ள இப்பதான் வளர்ந்துருக்கு இப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அடுத்து அவர் இறக்குறாரு, இறக்கும் தருவாயில நான் கொஞ்சம் செல்வம் சேர்த்து வச்சிருக்கேன், அதனால அது வந்து என்னோட பிள்ளைகளுக்கு உதவணும் அப்படின்னு அந்த வீட்லயே நாயா பிறக்கிறார்.
அடுத்து பாம்பா பிறக்கிறாரு. அப்ப கூட அவ்வளோ ஒரு மாயா சக்தி நிறைந்தது இந்த பௌதிக லோகம் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சு கொள்ள முடியுது. அதனால நம்மளுடைய அடுத்த நிலை என்னன்றது நமக்கு தெரியல. எதற்காக நம்ம ஓடி ஓடி இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்? சரி, அந்த சம்பாதிச்சதுல நம்ம வந்து என்ன பண்றோம்னு நம்ம கொஞ்சம் உட்கார்ந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கேள்விக்குறியாதான் இருக்கு. சோ நம்ம வந்து இந்த ஆன்மீக உணர்வோட சேர்ந்து இந்த பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நமக்கு என்ன தேவையோ எல்லாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பா அவங்க வளர்ந்து வரும்போது அவங்களுக்கும் சுயமா உழைக்கக்கூடிய அந்த அந்த நிலையை நம்ம உருவாக்கணும். நம்ம அவங்களுக்கும் அப்புறம் வரக்கூடிய அந்த அந்த தலைமுறை அப்படின்னு நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திருப்பி இந்த பக்தி பாதையில முன்னேற முடியாது. சோ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த ஆன்மீக உணர்வோட சேர்ந்த முன்னேற்றம் வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ ஒருமுறை கர்மி ஒருவன் தனது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் பெரும் செல்வத்தை சேமித்து வைத்தான். ஆனால் அவனது கர்மத்திற்கு ஏற்ப அடுத்த பிறவியில் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டில் பிறந்தான். இந்த வீடானது அவன் முற்பிறவியில் தனது குழந்தைகளுக்காக கட்டியிருந்த கட்டிடத்திற்கு அருகே அமைந்திருந்தது. இந்த செருப்பு தைப்பவன் தனது முற்பிறவியின் வீட்டிற்கு சென்ற போது அவனது முற்பிறவி மகன்களும் பேரன்களும் அவனை செருப்பால் அடித்தனர். அவர் முதல் பிறவில அந்த குழந்தைங்களுக்கு அப்பா, அடுத்த பிறவில செருப்பு தைக்கிறவரோட ஃபேமிலியில இருக்காரு. ஆனா அவரோட எந்த பிள்ளைகளுக்காக அவர் ஓடி ஓடி உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வச்சாரோ அவங்களே வந்து இவர் வந்து என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க. மகன்களும் பேரன்களும் அவனை செருப்பால் அடித்தனர். கர்மிகளும் ஞானிகளும் கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொள்ளாதவரை பயனற்ற செயல்களிலேயே தங்களுடைய வாழ்வை தொடர்ந்து விரயம் செய்கின்றனர். ஒரு தடவை வந்து ஒரு பிரபுபாதர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சொன்னாராம், இவர் வந்து நிறைய சித்திகள் எல்லாம் கத்துன்னு வந்துட்டாரு, தண்ணி மேல எல்லாம் நடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா சொன்னாராம். இவ்வளவு போய் அவர் வந்து இத்தனை வருஷங்கள் போய் இதெல்லாம் கத்துன்னு வந்துட்டாரு, என்ன ஒரு பெரிய சித்தி அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? ஒரு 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 சைடு ஆத்தங்கரையில இருந்து இன்னொரு சைடு போனா அந்த படகோட்டி கிட்ட சொன்னா அவன் கொண்டு போய் விட போறான். இப்ப நீ இந்த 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 கலையை கற்றுக்கொண்டு என்ன பெருசா நம்ம சாதிச்சிட்டோம்? நம்ம வாழ்க்கையோட கொஞ்ச நாள் வந்து வேஸ்ட் பண்ணதான் வந்து நிச்சயம் இல்லையா? சோ நம்ம எது வந்து நம்மளுடைய வாழ்க்கை மேல எடுத்துட்டு போவோம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுக்கு உண்டான விதத்துல பக்தியில நான் என்ன பண்ணேன்றதான் பார்க்கணும். நம்ம வந்து நம்மளோட இதை வந்து டைவர்ட் பண்ணிக்கூடாது அந்த அந்த ஞானிகள் சித்திகள் மாதிரி. சோ அவங்க வந்து அந்த கர்மிகள் இவங்க எல்லாம் வந்து பயனற்ற செயல்கள்ல தன்னுடைய வாழ்க்கையை வந்து வேஸ்ட் பண்றாங்க, டைம் வந்து விரயம் பண்றாங்க வாழ்நாள் அப்படின்றத அவர் சொல்றாரு. சோ பிரயோஜனவாதிகள் வாதிப்பதை போல உடனடி நன்மைக்காக சாஸ்திர விதைகளை சிலவற்றை ஏற்றுக்கொள்வது நியம ஆக்ரஹ என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உரியவையான சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்வதானது நியம அக்ரஹ என்று அழைக்கப்படுகின்றது. நியம ஆக்ரஹ, நியம அக்ரஹ ரெண்டு விஷயங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம்? நமக்கு வந்து அத்தியாகார தேவையற்ற உணவு, அதீதமான உணவு, தேவையற்ற செல்வம் சேகரிப்பது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரயாச தேவையற்ற முயற்சி, பௌதிகம் சார்ந்த விஷயங்களை வந்து அடைவதற்காக அதீதமாக நம்ம கடின உழைப்பு எடுக்கிறது. அதனால நம்மளோட உடல் பாதிக்கிறது மட்டுமல்ல, மென்டல் ஹெல்த்தும் போயிடும். நம்ம எப்பவும் அதை பத்தியே சிந்திச்சுட்டு இருப்போம். மூணாவதாக இருக்கிற விஷயம் வந்து பிரஜல்பா அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நியம கிரக, நியம ஆக்ரஹ. நியம ஆக்ரஹனா நமக்கு வந்து இன்ஸ்டன்டா ஒரு பெனிஃபிட் வேணும். அப்ப சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை உடனே ஃபாலோ பண்றது. அங்கேயும் நான் என்ன பண்றேன், என்னுடைய பௌதீக இச்சைக்காக, பௌதீக ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக சாஸ்திரத்துல இருக்கிறத சில விஷயங்களை ஏத்துக்கிறேன், எல்லாத்தையும் இல்ல, சில விஷயங்களை ஏத்துக்கிறேன். அடுத்தது வந்து நியம அக்ரஹ அப்படின்னா அந்த விஷயங்களை சாஸ்திர விதிகளை வந்து அலட்சியம் பண்றது. இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் பண்றதுமே வந்து தவறான ஒன்று. ஆக்ரஹ என்னும் சொல் ஏற்றுக்கொள்ள ஆவலுடன் இருத்தல் என்று பொருள்படும். அக்ரஹ என்னும் சொல் ஏற்க மறுத்தல். ஆனா அந்த ரெண்டு விஷயமும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்க மறுப்பதும் பௌதீகமாக என்னுடைய ஆர்வத்தை தூண்டுகின்றது. இந்த ரெண்டு சொற்களில் ஏதேனும் ஒன்றை நியம என்ற சொல்லுடன் சேர்ப்பதால் நியமாகிரக எனும் சொல் உருவாக்கப்படுகின்றது. இவ்வாறாக நியமாகிரக எனும் சொல் ரெண்டு அர்த்தங்களை கொண்டுள்ளது. சாஸ்திரத்தை என்னோட தேவைக்காக சில விதிகளை நான் ஃபாலோ பண்றேன், நியம ஆக்ரஹ. நியம அக்ரஹ, அக்கிரமம் கூட நம்ம வச்சுக்கலாம். சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணாம இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
சோ இந்த அர்த்தங்கள் சொற்களின் குறிப்பிட்ட சேர்க்கைக்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ளப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ளவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நியமங்களை ஏற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தக்கூடாது. நமக்கு கிருஷ்ண உணர்வுல இருக்கோம் அப்படின்னாக்கா இந்த தேவையற்ற சாஸ்திரங்களை நம்ம உபயோகப்படுத்த கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக சாஸ்திர நியமங்களை அல்லது விதிகளை அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் ஏற்க வேண்டும். அதே சமயத்துல நம்ம சாஸ்திர விதிகளை எதற்காக ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வுல மேல வர்றதுக்காக ஃபாலோ பண்ணும். எக்ஸாம்பிள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. முறையற்ற பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களை ஏற்றல் ஆகியவற்றை தவிர்ப்பதன் மூலமாக கட்டுப்பாட்டு விதிகளை அவர்கள் உறுதியாக பின்பற்ற வேண்டும். நியமங்களை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இஸ்கான்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். வைஷ்ணவர்களை நிந்திப்பவர்களான மாயாவாதிகளின் உறவை ஒருவன் தவிர்க்க வேண்டும். அடுத்தது நம்ம பாக்குறது ஜனசங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்ன ஜனசங்க? யாரோட உறவை நம்ம தவிர்க்கணும்? யாரெல்லாம் வைஷ்ணவ அபராதம் பண்றாங்களோ. நம்மளுடைய முதல் அபராதமே என்ன? blaspheme the devotees who have dedicated their life for propagating the holy name of the Lord. வைணவர்கள் யாரெல்லாம் பகவானுடைய நாமத்தை பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்கள தவறாக பேசுவது நம்மளுடைய முதல் குற்றம் அப்படின்னு பார்க்கணும். சோ வைணவர்களை நிந்திப்பவர்களான அந்த மாயாவாதிகளோட உறவை நாம தவிர்க்க வேண்டும். பௌதிக இன்பத்தில் அக்கறை கொண்டவர்களான புக்தி காமிகள், அருவ பிரம்மத்தில் இரண்டர கலப்பதன் மூலமாக முக்தி அடைய விரும்பும் முக்தி காமிகள், அஷ்டாங்க யோக பயிற்சியை பூரணத்துவம் அடைய விரும்பும் சித்தி காமிகள் ஆகியோர் அத்தியாகாரிகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த நபர்களோட சங்கம் கொள்வது விரும்பத்தக்கது அல்ல. 3 விதமான மக்களை நம்ம இங்க பாக்குறோம். புத்தி காமிகள், சித்தி காமிகள், முக்தி காமிகள். யார் இந்த புக்தி காமிகள் அப்படின்னா, பௌதிகமான விஷயத்துல நான் முன்னேறணும் அப்படின்னா என்னென்னலாம் செய்யணும், சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விஷயத்த எனக்காக உபயோகப்படுத்திக்கிறது. சோ இவங்க புக்தி காமிகள். லிட்ரலா பார்த்தா இந்த கர்மிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சாஸ்திரத்துல இருக்கிறத நான் எனக்காக உபயோகப்படுத்திக்கிறேன். சோ இவங்க உங்களோட அக்கறை எதுல இருக்கும் அப்படின்னாக்கா பௌதீக இன்பம். அடுத்தது யாரு அப்படின்னாக்கா முக்தி. பகவானுக்கு ரூபமே இல்ல, ஒரு பிரம்ம ஜோதி. அந்த ஜோதியோட நான் இரண்டரை கலந்துடணும், அதுதான் முக்தி. சோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு ரூபம் இல்ல, ஜோதி ரூபம் அப்படின்றாங்களே, அவங்க எல்லாம் முக்தி காமிகள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து இப்ப நம்ம பார்த்தது போல அந்த தண்ணி மேல நடக்கிறது, இந்த மாதிரி அஷ்டமா சித்திகளை ஃபாலோ பண்றாங்க இல்லையா, அந்த அஷ்டாங்க யோக பயிற்சியை பூரணத்துவம் அடைய விரும்பும் சித்தி காமிகள். இவங்க எல்லாமே அத்தியாகாரிகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த 3 விதமான புத்தி, முக்தி, சித்தி, இந்த 3 விதமான மக்களோட நாம சங்கம் கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஜனசங்கன்றத நம்ம பார்க்கிறோம். சோ அஷ்டாங்க யோகத்தில் பக்குவமடைதல், பிரம்மனில் இரண்டர கலத்தல், விரும்பிய பௌதீக பொருட்களை அடைதல் ஆகியவற்றின் மூலமாக மனதை விரிவுபடுத்துவதற்கான ஆசைகள் அனைத்தும் பேராசையின் லௌல்ய பிரிவில் அடங்குகின்றன. பேராசை, சோ இது லௌல்யம் அதுக்கு கீழே வருது. இத்தகைய ஜட லாபங்களையோ பெயரளவு ஆன்மீக முன்னேற்றத்தையோ அடைவதற்குரிய எல்லா முயற்சிகளும் கிருஷ்ண உணர்வு பாதையில் உள்ள தடைகள். கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள். எது ஜட லாபங்கள் அடையிறதோ அல்லது பெயரளவான ஆன்மீக முன்னேற்றத்தை அடையிறதுக்காக பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள பக்தியில முன்னேற விடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அத்தியாகார தொடர்பான ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் ஆலோசனையை தவிர்த்ததாலேயே முதலாளித்துவத்திற்கும் பொது உடைமைவாதத்திற்கும் இடையில் நவீன ஆயுத போர் நடந்தது. புரோபாதரிங் அந்த டைம்ல இருந்ததை அவர் கோட் பண்ற. சோ நவீன கால முதலாளிகள் தேவைக்கு அதிகமாக செல்வத்தை திரட்டுகின்றனர், உண்மைதான். அவர்களது செல்வம் செழிப்பில் பொறாமை கொண்ட பொது உடைமை கம்யூனிஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா செல்வத்தையும் சொத்தையும் தேசியமயமாக்க விரும்புகின்றார்கள். அப்ப 2 பேர்த்துக்கும் அங்க ப்ராப்ளம் வருது. துரதிருஷ்டவசமாக செல்வத்தையும் அதன் விநியோக பிரச்சனையும் எப்படி தீர்ப்பது என்பது பௌதீக பொது உடைமைவாதிகளுக்கு தெரியவில்லை. கம்யூனிஸ்டுக்கு அது தெரியல அப்படிங்கிறார். எது செல்வத்தையும் அதன் விநியோக பிரச்சனையும் எப்படி இந்த விநியோகம் பண்றது, அந்த இது அவங்களுக்கு தெரியல. இதன் காரணமாக முதலாளிகளின் செல்வம் பொது உடைமைவாதிகளின் கைக்கு வரும்போது எந்த தீர்வும் விளைவதில்லை. ஏன்னா அதை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்றதுன்றது தெரியல இந்த கம்யூனிஸ்டுக்கு. சோ 2 தத்துவங்களுக்கும் எதிரான கிருஷ்ண ஒன்று கொள்கை அனைத்து செல்வமும் கிருஷ்ணருக்கு சொந்தமானதும் என்று குறிப்பிடுகின்றது.
இது வந்து கவர்மெண்ட்க்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. அனைத்துமே ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். அவருடையதை எடுத்து நம்ம அவரை திருப்தி பண்றதுக்கு, அவரை வந்து பூஜிக்கிறதுக்கு நம்ம உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரி எல்லா செல்வமும் கிருஷ்ணரின் ஆட்சி முறையின் கீழ் வந்தால் அல்லாது மனித சமுதாயத்தின் பொருளாதார பிரச்சனைக்கு எந்த தீர்வும் இல்லை. ஏன்னா அவர்தான் வந்து சென்டர். அப்போ அவரை நாம வந்து மையப்படுத்தி நம்மளுடைய செய்கைகள் இருக்கும்போது அங்க வந்து பிரச்சனைகள் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செல்வத்தை பொது உடைமைவாதிகள் அல்லது முதலாளிகளின் கைகளில் ஒப்படைத்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க இயலாது. சோ அதை வந்து நம்ம யாருக்கிட்ட உபயோகப்படுத்தணும்? கிருஷ்ணருக்கிடத்துல. வீதியில் கிடக்கும் 100 ரூபாய் நோட்டு ஒன்றை காணும் ஒருவன் அதனை தனது சட்டைப்பைக்குள் வைத்துக் கொள்வதால் அத்தகைய மனிதனின் நேர்மையானவன் அல்ல. மற்றொருவன் அப்பணத்தை கண்டு மற்றவர்களின் சொத்தை தொடக்கூடாது என்றெண்ணி அதை அங்கேயே விட்டுவிட முடிவு செய்யக்கூடும். அதுவும் தவறு. இங்க வந்து ஒரு அழகான எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு பிரபுபாதர். ஒரு ஸ்ட்ரீட்ல நம்ம போறோம், அதுல ஒரு 100 ரூபாய் இருக்கு அப்படின்னா அதை எடுத்து நான் எனக்காக உபயோகப்படுத்திக்கிறேன் அப்படின்னா அந்த பேராசை கொண்டு நான் என்ன பண்றேன், அதை நான் உபயோகப்படுத்திக்கிறேன். யாருன்னு தெரியல. இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்க, அது என்னோடது கிடையாது, நான் ஏன் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களும் விட்டு போறாங்க. 2 பேருமே முட்டாள்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஏன்னா 2 பேருமே அதை சரியா வந்து உபயோகிக்க தெரியல அவங்களுக்கு அப்படின்னு. சோ 100 ரூபாய் நோட்டை காணும் 3வது மனுஷன் அதை எடுத்து அதை தொலைத்து விட்டவனிடம் ஒப்படைக்க கூடும். இவன் தன்னுடைய உபயோகத்திற்காக பணத்தை திருடவும் இல்லை, வீதியில் கிடக்கும்படி அதை உதாசீனப்படுத்தவும் இல்லை. அதை எடுத்து தொலைத்தவன் கையில் ஒப்படைப்பதன் மூலமாக இவன் நேர்மையும் விவேகம் கொண்டவனாக இருக்கின்றான். இதுதான் உண்மையான ஞானம், அறிவு, புத்தி கூர்மை. யார் அதை விட்டு சென்றார்களோ அவங்களை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட கொடுக்கறது. நெய்தர் அந்த ரோட்ல விட்டுட்டு போறது, அப்படி இல்லைன்னா அதை வந்து எனக்காக உபயோகப்படுத்துது. 2மே தவறான விஷயம். அத விட்டவங்க கிட்ட வந்து ஒப்படைக்கிறது வந்து புத்திசாலித்தனம். செல்வத்தை முதலாளிகளிடமிருந்து பொதுவுடைமைவாதிகளின் கைக்கு மாற்றுவதால் மட்டும் இக்காலத்து அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலாது. இந்த பிரசண்டா இருக்க அந்த பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்க்கு வந்து முதலாளி கிட்ட இருந்து வாங்கி அதை கம்யூனிஸ்ட் மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்றது வந்து ஒரு இது கிடையாது. ஏனெனில் செல்வம் பொது உடைமைவாதியின் கைக்கு செல்லும் போது அதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரியாம தன்னுடைய புலனின்பத்திற்காக அவங்க உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. உலகில் உள்ள செல்வம் உண்மையில் கிருஷ்ணருக்கு சொந்தமானது. எது நமக்கு கிடைக்கதோ அதை பகவானுக்கோட பக்தி தொண்டுல எப்படி உபயோகப்படுத்தலாம். இப்ப சாதாரணமா ஒரு பூ கூட தன்னுடைய நறுமணத்தை பகவானுக்கு கொடுத்து விட்டு அது வந்து என்ன ஆயிடுது, அது வந்து அப்படி சுருங்கி விடுகின்றது. தன்னுடைய என்ன சக்தியோ அதை பகவானுக்கு கொடுத்துட்டு அது இதாயிடுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், எப்படி அவர்கிட்ட இருந்து சுரண்டலான்றதையும் நம்ம பாக்குறோம். அவருடையதுதான் எல்லாமே. இதை என்னுடைய விஷயத்துக்காக எப்படி நான் உபயோகப்படுத்த முடியும்? அவருக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த ஆசையே இல்லை. இப்ப நம்ம வந்து நம்மளுடைய அப்பா அம்மாவையோ இல்ல நம்ம சொந்தக்காரங்களையோ இல்ல நமக்கு ரொம்ப நெருங்கி உறவினர்களை பார்க்க போனோம் அப்படின்னா நம்ம சும்மா போக மாட்டோம் இல்லையா? அவருக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஏதாவது வாங்கிட்டு போவோம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம எடுத்துட்டு போவோம். ஆனா நம்ம வந்து டெம்பிள் போகும்போது எத்தனை தடவை நம்ம வந்து போனா போதுன்ட்டு அப்படியே நம்ம போறோம். உண்மையாலுமே பகவான் மேல அன்பு இருந்தா என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் வந்து பகவானுக்கு எடுத்துட்டு போனோம். அவர் வந்து நம்ம கிட்ட ஃபீஸ்ட் எல்லாம் எதிர்பார்க்கல. என்னோட சக்திக்கு என்கிட்ட என்ன இருக்கோ, எதுவுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் வீட்டுல கொஞ்சம் பூ, அதுவும் இல்லையா ஒரு துளசியோட இது, அதுவும் இல்லையா ஏதோ நம்ம வந்து பகவானுக்காக கொண்டு போனோம். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்குற அந்த பாவம் நம்ம கிட்ட வேணும். எடுக்கிற பாவம் இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து பக்தியில வந்து முன்னேற்றப்படுத்தாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒரு முதலாளி கிட்ட இருந்து எடுத்து அதை எல்லார்கிட்டையும் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சா அதுவும் தவறுன்றது இங்க சொல்றாரு. ஏன்னா அதை நான் எப்படி உபயோகப்படுத்தணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சமா காசு வந்துச்சு அப்படின்னா நான் ஒரு மது பிரியர் அப்படின்னா என்ன பண்ணுவேன், நானு மது குடிச்சு திருப்பி என்னோட உடம்ப ஸ்பாயில் பண்ணது இல்லாம என்னோட ஃபேமிலியில இருக்கவங்களையும் நான் கஷ்டப்படுத்துறேன். இப்ப வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம் சொல்லியிருக்கு இல்லையா, அவங்க வந்து மந்த்லி 1000 rupees கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களை எந்த விதத்தில் அவங்கள வந்து மேல கொண்டு போதோ இல்ல அவங்கள வந்து டிபெண்ட் ஆக்குதா, அவங்கள வந்து முடக்குகின்றதா, சுயது அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. உலகில் உள்ள செல்வம் உண்மையில் கிருஷ்ணருக்கு சொந்தமானது. மனிதன், மிருகம் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனின் சொத்தை தங்களது பராமரிப்பிற்கு உபயோகிக்கும் பிறப்புரிமை உண்டு. ஆனா அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடாது. தனது தேவைக்கு அதிகமானதை ஒருவன் எடுத்துக்கொள்ளும் போது அவன் ஒரு முதலாளியாக அல்லது பொது உடைமைவாதியாக இருந்தாலுமே கூட அவன் ஒரு திருடன். ஏன்னா பகவானோடதே எடுத்துட்டு அவருக்கு கொடுக்க எனக்கு மனசு இல்லை இல்லையா? சோ இந்த காரணத்தினால் அவன் இயற்கையின் சட்டங்களினால் தண்டிக்கப்படுகின்றான். உண்மை எதற்கு வந்து இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் நடக்குது,
உம் இங்க அஸ்ஸாம்ல இருக்கிறதுனால நான் சொல்றேன். இங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து 3 தடவை வந்து அந்த பூகம்பத்தை வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டோம். இந்த 4.5, 5.2, 5.7 வரைக்கும் போயிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இங்க இருந்துதான் க்ரூட் ஆயில் எல்லாம் எடுக்கிறாங்க. சோ அதுக்கு எவ்வளவு தூரம் நம்ம ஜஸ்டிஃபை பண்றோம்ன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ தமிழ்நாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா கடல் உள்வாங்குது அப்படின்னாக்கா திருப்பி பல மடங்கு வெளியில வரும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ அங்க வந்து தூத்துக்குடியில எல்லாம் அந்த அந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா இயற்கை கிட்ட இருந்து நம்ம சுரண்டுறோம். ஆனா அது எந்த அளவுக்கு நம்ம இந்த மனித சமுதாயத்துக்கு வந்து உதவுது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம அன்டில் அன்லெஸ் கிருஷ்ண உணர்வுல நம்ம உண்மையா மூழ்கல அப்படின்னா அவரை திருப்திப்படுத்துறதுக்கு உண்டான செயல்களை நாம இல்லை அப்படின்னாக்கா நாம கண்டிப்பாக இந்த பௌதிகமான விஷயங்களுக்கு நாம பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வரைக்கும் நமக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து இது வரைக்கும் நம்ம முடிச்சிருவோம். நாளைக்கு வந்து இந்த ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். பிளஸ் we will start with the third ஸ்லோகம். ஓகே, இது வரைக்கும் ஏதாவது கருத்துக்கள் அல்லது டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா சொல்லலாம். இப்போ நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். நீங்க வந்து வைண்ட் அப் பண்ணிடுங்க, இது பண்ணிடுங்க, லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து அத்தியாகார பார்த்தாச்சு. பிரயாச தேவைக்கு அதிகமாக பௌதிகமாக கஷ்டப்படுறது, அதுக்காக முயற்சி பண்றது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரஜல்போ, நம்மளுடைய நேரங்களே தேவையற்ற விஷயங்களை வேஸ்ட் பண்றது, நியமகிரக நியமகிரக ஆக்ரக அக்ரஹ ரெண்டுத்தையும் பார்த்தோம். ஜனசங்கஷ்ட பார்த்தோம். லௌல்யம் பார்த்துட்டு இருக்கோம். மிச்சத்தை நாளைக்கு கண்டினியூ பண்ணி நம்ம இந்த 2வது ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रीला हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், கொஞ்சம் வைண்ட் அப் பண்ணிடுங்க, இது பண்ணிடுங்க பிரபு.